அவர் எத்தனை அன்பான தேவன், உங்களுக்காகவே இருக்கிறார் அவர். ஆமென், ஹல்லேலூயா. தொடர்ந்து துதித்து கொண்டே இருங்க. துதிப்போரை கைவிடாத தேவன் அவர். ஆகையால் தான் இந்த வர்ஷிப் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் என்று நம்மலாம் புரிஞ்சு கொண்டு இருக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. We have to understand how important worship is. We are created to worship our living God. நாம் உருவாக்கப்பட்டது, சிருஷ்டிக்கப்பட்டது நோக்கமே அவரை துதிப்பதற்கு தான். ஆமென், ஹல்லேலூயா. அவரை துதிக்க துதிக்க நம்முடைய தரத்தை அவர் உயர்த்த வல்லவராக இருக்கிறார். போராட்டங்களை மாற்றி அமைக்க வல்லவராக இருக்கிறார். துதிக்கும் பொழுது நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு துதிக்கிறோமே, அதில் அவர் பிரியமாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. என்ன கஷ்டம் இருந்தாலும், என்ன அழுகையின் பாதையில் நடந்து கொண்டு நீங்கள் இருந்தாலும், அந்த நிமிஷம் அந்த துதியின் ஆராதனை நேரத்தில் அப்படியே விட்டுட்டு ஆண்டவரை நோக்கி பார்க்குறோமே, கர்த்தர் அதில் பிரியமாக இருக்கிறார். இறங்கி உங்களுக்கு கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் ஒருவர் மாத்திரமே உன்னை ஆசீர்வதிப்பதற்காகவே காத்து கொண்டிருக்கிற தேவன், என் தேவன் இயேசு மாத்திரமே. He loves to bless his people. He loves to make you prosperous in life. Amen. To see you prosperous in life. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருந்தால் எல்லாமே நமக்கு இருக்கிறது. Amen. Hallelujah. You have everything. The world that cannot give anything, but my God can. உலகத்தால் கொடுக்க முடியாத சந்தோஷத்தை, சமாதானத்தை தேவனாகிய இயேசு கிறிஸ்துவால் நிச்சயமாகவே கொடுக்க முடியும். எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறீங்க? ஹல்லேலூயா. உன்னை பெருகவே பெருக செய்கிற தேவன் அவர். உன்னுடைய எல்லைகளை விரிவாக்குகிற தேவன் அவர். He's a God who's going to expand you this year. A year of expansion. The hand of God is going to be with you, that it is going to expand you in every areas where you feel there is a shortcoming. கர்த்தர் உங்களை பெருகவே பெருக செய்கிற தேவனாக இருக்கிறார். பக்கத்தில் கூட பார்த்து சொல்லுங்க, பெருக்கத்தின் ஆண்டு. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பாடலை நாம் சேர்ந்து பாடுவோம். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவே, உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவே. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவே, உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவே.